காரசாரமான கொள்ளு ரசம் பண்ணுறதுக்காக ஒரு வரமிளகா, அரை டீஸ்பூனுக்கு சீரகம், 3/4 டேபிள் ஸ்பூனுக்கு மிளகு போட்டு கரகரன்னு அரைச்சி எடுத்துட்டு 20லேருந்து 25 பல்லளுக்கு பூண்டு, 2 கருவேப்பிலை போட்டு திரும்ப கரகரன்னு தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தா இன்னொரு மிக்ஸி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா வேக வச்சு கொள்ளு சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்தா இப்போ ரசம் பண்ணுறதுக்காக 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டு சூடாகி வந்தோடனே கடுகு போட்டு வெடிச்சு வரட்டும். தாளிப்புக்காக வரமிளகா, கருவேப்பிலை போட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட் சேர்த்துட்டு ஒரு 20 செகண்டுக்கு மட்டும் நல்லா வதக்கி எடுத்துட்டு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தா நம்ம ஏற்கனவே ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கிற கொள்ளு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாரை ஒரு தடவை அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போது கொள்ளு வேக வச்ச மொத்த தண்ணியும் சேர்த்துட்டு மஞ்சத்தூள் தேவைக்கப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்ததாக இது பார்த்திங்கன்னா புளிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு திரும்ப தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நுரைக்க வரட்டும். ரொம்ப கொதி வந்துடக்கூடாது. அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. அதுக்கப்புறம் 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பரிமாறுங்க.